எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வெஹிக்கிள் பார்க்க போகிறோம்னா ஸ்கார்பியோ S10 2014 மாடல், சிங்கிள் ஓனர், TN30 சேலம் ரெஜிஸ்ட்ரேஷன், பியூர் ஒயிட் கலருங்க, ஃபுல்லி லோடட் வெஹிக்கிள். இதை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். ஸோ வெஹிக்கிள் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஆக்சிடென்டல் ஹிஸ்ட்ரி இல்லாத வண்டி, ப்ராப்பர் 1,30,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. டயர்ஸ் வந்து இப்போ தான் ரீசெண்டாக 4 புது டயர்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ வண்டியோட பாடி லைன் பார்க்கலாம். ஸோ எந்த இடத்துலையுமே டென்ட், ஸ்க்ராட்ச் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சிங்கிள் ஹேண்ட் வெல் மெயின்டைன்டு வெஹிக்கிள். ஸோ பாடி லைன்லாம் ரொம்பவே தெளிவாக இருக்கும். இதோட இன்டீரியர்ஸ் பார்க்கலாம். ஸோ இன்டீரியர்ஸ் இன்சைட் கேபின் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க. அடிஷ்னல் ஃபேப்ரிக் சீட் கவர்ஸ் வந்து போட்டிருக்காங்க வண்டியில். ஸோ கேபின் ரொம்பவே நீட்டாக இருக்குது. ஸோ ரியர் சீட்டும் உங்களுக்கு நல்ல ஒரு லெக் ஸ்பேஸ் இருக்குங்க. ஸோ ரியர் பேசஞ்சர்ஸ்க்கு ஏசி வென்ட்ஸ் இருக்குங்க. ஸோ ஃபுல் ஆப்ஷனால் உங்களுக்கு ரியர் பார்க்கிங் சென்சாரு, அப்புறம் ரியர் வைப்பர்ஸ், ரியர் டீஃபாகர் எல்லாமே வந்துடுது வண்டியில். ஸோ லாஸ்ட் கேபின் பார்க்கலாம். ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா பேபி சீட் ஆப்ஷன் இருக்குது. ஸோ ஒரு பெரிய ஃபேமிலிக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான வண்டி. இன்னொன்று பார்த்திங்கன்னா ஸ்கார்பியோ எப்போவுமே உங்களுக்கு ரஃப்யூஸ்க்கு வண்டி ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஸோ வண்டி பாடி லைன் பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்குங்க. எந்த இடத்துலையுமே அடிப்பட்டது அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஒரு கோடு அந்த மாதிரி கூட இருக்காது. ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்கு வண்டி. ஸோ டிரைவர் சீட் பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் 1,30,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ். ஸோ உங்களுக்கு டாப் மாடல்னால உங்களுக்கு வாய்ஸ் மெயில் எல்லாமே வந்துடும் வண்டியில். உங்களுக்கு கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி கொடுத்துருக்காங்க. அதுபோக உங்களுக்கு டச் ஸ்க்ரீன், ஆடியோ பிளேயர், CD, USB, ப்ளூடூத் கனெக்ஷன், ஆக்ஸு எல்லாமே இருக்குது. ஸோ ஸ்டேரிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹைட் அண்ட் ரீச் ஆப்ஷன் இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு ஸ்டேரிங் மவுண்டட் கண்ட்ரோல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்குது இதில். அது போக வந்து க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது. ஸோ எலக்ட்ரிக்கலி அட்ஜஸ்ட்மெண்ட் மிரர்ஸ், பவர் விண்டோஸ். ஸோ கண்ட்ரோல்ஸ் இங்கே இருக்குது. ஸோ ப்ராப்பர் 1,30,000 ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸுங்க. ஸோ உங்களுக்கு 12 volt பவர் சப்ளை இருக்குது. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி, சேஃப்டி வைஸ் உங்களுக்கு ஏர் பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆன்டி லாக் பிரேக்கிங் சிஸ்டம் இருக்குது. ஸோ வண்டி இன்சைட் கேபின் ரொம்ப சுத்தமாக இருக்குங்க. ஸோ வெஹிக்கிளோட இன்ஜின் சைட் பார்க்கலாம். ஸோ சேசிஸ் பிளேட்டிங் வருது. ஸோ வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குங்க. 100% அடிப்படாத வண்டி. செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ 2 லிட்டர் நல்ல பவர்ஃபுல்லான இன்ஜின், ஹாக் இன்ஜின். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா எந்த ஆயில் கசிவு, ரஸ்டிங்கு அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. இன்ஜின் சைடு ரொம்ப சுத்தமாக இருக்குது வண்டி. ஸோ வெஹிக்கிளோட ப்ரெசன்ட் லொக்கேஷன் வந்து சேலமில் இருக்குது வண்டி. இதோட டாக்குமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2014 சிங்கிள் ஓனரு, ஃபுல் இன்சூரன்ஸ், 1 இயர் கரண்ட்டு, 1,30,000 ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ். ஸோ வண்டி பிடிச்சிருக்கோங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். ஃப்ரீ டெஸ்ட் ட்ரைவ் அவைலபிள். ஸோ ப்ரைஸிங் டீட்டெயில்ஸ் என்னன்னு சொல்கிறேன். இதோ நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். தேங்க்யூ வெரி மச்.